There's something that like everyone has experienced, that when you yawn, you feel your ears open. Basically, your ear is divided into 3 parts: outer ear, middle ear, inner ear. இயர்ட்ரம்லேருந்து அந்த இன்னர் இயருக்கு போகிறதுக்கு நடுவில் இருக்கிற அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு கேப். ஸோ அங்கே தான் வந்துட்டு இட் இஸ் மிடில் இயர். அதுலேருந்து there is a tube, eustachian tube. It runs from the middle ear to the throat. So the main purpose of the tube is to balance the pressure between the ear and the environment. அந்த டியூபை திறந்து மூடுறதுக்கு ஒரு மூடி, சின்ன மசில் ஒன்று. சம்டைம்ஸ் நமக்கு நெக் ஸ்டிஃப்னஸ் இருக்குது, நிறைய இந்த கம்ப்யூட்டர் டெஸ்க் ஜாப்ல இருக்கும், இல்லை ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த டியூப் வந்துட்டு ஒழுங்காக திறந்து மூடாது. ஒழுங்காக திறந்து மூடலை அப்படின்னா வெளியில் இருக்கிற ப்ரெஷருக்கும் உள்ளே இருக்கிற ப்ரெஷருக்கும் டிஃப்ரென்ஸ். த இயர் ட்ரம் கெட்ஸ் புல்ட் இன். ஸோ அது பிளாக் ஆன மாதிரி இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிறத தவிர மேனுவலாக எப்போ திறந்து மூடும் அப்படின்னு when we open our mouth, when we yawn, when we swallow. Some people will try to close their nose and go inside. அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஜஸ்ட் ரிலாக்ஸ் ஃபார் சம் டைம், இட் வில் ஆட்டோமேட்டிக்லி கெட் செட். ஸோ அந்த பாப்பிங் நீங்கள் கேட்டது வந்துட்டு when you yawn, அந்த மசில் வந்துட்டு you are opening it. ஸோ அதனால டக்குன்னு அந்த பாப் சவுண்டு வந்துட்டு எல்லாம் கிளியராக கேட்குற மாதிரி இருக்கும். The pressure between the environment and the ear gets balanced. Eardrum நார்மலாக வைப்ரேட் ஆகும். அப்போது வந்துட்டு you will feel that everything, you are hearing everything.